வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய பதிவில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தலைவலி, காய்ச்சல், அதே மாதிரி நெஞ்சு தடுமன் இது மாதிரி ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நான் யூஸ் பண்ணுற இந்த ரெமடியை யூஸ் பண்ணால் போதும். நமக்கு ஏற்படக்கூடிய அந்த நெஞ்சு சளியாக இருக்கட்டும், அதே மாதிரி சளியினால் ஏற்படக்கூடிய இருமல், அதே மாதிரி காய்ச்சல், தலைவலி இது எல்லாமே இந்த நாளில் சரியாயிடும். ஸோ இதை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம், எப்பெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே சூழ்நிலைகள் மாற்றம், அதாவது நமக்கு சில நேரம் மழை காலங்களில் இதே மாதிரி ஜலதோஷம் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெயில் காலத்துலேயும் இதே மாதிரி ஜலதோஷம் நிறைய பேருக்கு ஏற்படும். நம்ம எப்போவுமே அதிகமாக மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய அந்த மாத்திரைகள், டானிக் இது மாதிரி அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு சைடு எஃபெக்ட் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதே மாதிரி நாட்டு மருந்துகள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை யூஸ் பண்ணி இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த தலைவலி பிரச்சனைகள், அதே மாதிரி இருமல் பிரச்சனைகள் சுத்தமாகவே சரியாயிடும். ஸோ அதை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ சின்ன கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. ஸோ அந்த கடாயில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் பொதுவாகவே செக்கில் ஆட்டின எண்ணெயாக தான் இருக்கணும். இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் பாட்டிலில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய்களை கூட பயன்படுத்திக்கலாம். ஸோ 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை மிதமான தீயில நல்லாவே சூடு வர்ற வரைக்கும் நல்லா விடுங்க. ஸோ எதுக்காக நம்ம இதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இது எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. முழுக்க முழுக்க நம்ம வீட்டிலே ரெடி பண்ணக்கூடியது தான். இது ஒரு நல்ல நிவாரணம் கூட. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா மூக்கு அடைச்சிக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மூக்குலேருந்து ரன்னிங் நோஸ் இது மாதிரிலாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அந்த பிரச்சனைகள் சுத்தமாகவே இது ஸ்டாப் பண்ணிடும். ஸோ இந்த எண்ணெய் சூடாயிருச்சு. அது கூடவே ஒரு கற்பூரம், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம்ல, சாமி கும்பிட்றதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த கற்பூரம், ஒரு கற்பூரம் போதும். இந்த ஒரு கற்பூரத்தை நல்லாவே நைஸாக தூள் பண்ணி இதில் போட்டுக்கோங்க. ஸோ மிதமான தீயிலே அது ஒரு 30 செகண்ட் மட்டும் இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. கம்ப்ளீட்டாக ஆறணும் அவசியம் கிடையாது. லைட்டாக மிதமான சூடு இருந்தாலே நமக்கு போதும் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு. ஸோ இதை சின்ன குழந்தைகள்லாம் அப்ளை பண்ணலாம், அதே மாதிரி பெரியவங்களும் அப்ளை பண்ணலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஸோ அதனால தான் நான் யூஸ் பண்ணுறதுனால தான் இந்த நிவாரணம் நல்லா இருக்குது அப்படின்றதுனால இதை உங்களுக்காக நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது முழுக்க முழுக்க உண்மை. பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு நெத்தியில் தான் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணுங்கள். இது டைமிங்லாம் உங்களுக்கு தேவையே கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் இதை அப்ளை பண்ணலாம். இதனால் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஸோ பாருங்கள், ஸோ நெத்தியில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் என்னுடைய மூக்கிலையும் நான் இதை அப்ளை பண்ணுறேன். ஸோ அதே மாதிரி கழுத்து பகுதிகள், இதே மாதிரி சின்ன குழந்தைகள்லாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் நெஞ்சு பகுதியிலையுமே அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி பின்பக்கம் முதுகுலையும் கூட இதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணுறதுனால உங்களுக்கு கண்டினியூஸாக 1 அல்லது 2 நாள் அப்ளை பண்ணாலே போதும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஜலதோஷம், இருமல் பிரச்சனை சுத்தமாகவே ஸ்டாப் ஆயிரும். ஸோ எதுக்காக இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா சளி பிரச்சனைகள், அந்த சூடம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், இது ரெண்டுமே முக்கியமான ஒரு நிவாரணி ஜலதோஷம் பிரச்சனைகளுக்கு. ஸோ இதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான டிப்ஸில் நம்ம சந்திக்கலாம். ரொம்ப நன்றி.